the meaning is to come, and the communication is like this: je viens, tu viens, il elle vient, nous venons, vous venez, il elle vient. இது வந்து பாத்தீங்கன்னா ஐஆர்ல முடியுது. ஆனா இது வந்து ஆக்சுவலா வந்து ஈஆர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் குரூப் இருப்பேன், ஐஆர்ல முடிஞ்சா செகண்ட் குரூப் இருப்பேன், தேர்ட் குரூப்ல வந்து ஐஆர் அலாச்சும் ஆரி அப்படின்னு இருக்கு. தேர்ட் குரூப்பை சேர்ந்தது ஐஆர் அப்படிங்கிறது. இது எதுவுமே ஃபார் எக்ஸாம்பிள் பாசிட்டிவ் பார்ட்டிசிபிள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸப்ஷனல் வித்தியாசமான ஒரு ரூலுக்கு தகுந்த மாதிரி வராது. ஸோ அந்த மாதிரி அதாவது ஐ கம், யூ கம், ஹீ ஷி கம்ஸ், வி கம், யூ கம், தே கம், அதோட மீனிங் இல்லா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பூ ஆர். Poor means can, to be able to. Can, come on, to be able to. Je peux, tu peux, il, elle peut, nous pouvons, vous pouvez, il, elle peuvent. So, in the mari, I can, you can, he, she can, in the mari, and we can, you can, they can. Je peux, tu peux, il, elle peut, nous pouvons, vous pouvez. We have seen this lexotique partitive, I think so. Even though now also we have to see, because in this lesson they are giving those exercises. So lexotique partitive, that means partitive articles. Partitive articles is nothing but du, de la, de, and the l apostrophe, de, della, and des, and del apostrophe. So, this article mainly used before considering thing and to explain about the nature. இதான் முக்கியமான ஒரு பாயிண்ட், நோட் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பாயிண்ட். So, என்ன அப்படின்னா, this article is used before considering thing and to explain about the nature. கிடைக்கக்கூடியது and ala, I mean o, ala, aux, o, and al apostrophe, அப்படி சொல்லி பார்த்தோம் இல்லையா. சோ அந்த மாதிரி இந்த de, de plus le, de plus le, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், du, de, la, de, the, al apostrophe அப்படின்னு சொல்லிட்டு சரியா. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா என்ன மீனிங் அப்படின்னா, அந்த நாளுக்குமே வந்து சம் ஆர் எனி அப்படின்னு சொல்லிட்டு, சம் ஆர் எனி இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா மீனிங் மொழி தெரியும், சம் ஆர் எனி அப்படிங்கிற ஒரு மீனிங், சம் அண்ட் எனி, நாட் ஆர் அண்ட் எனி அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜெ மா யு தியு பா, திஸ் இஸ் சென்டென்ஸ் விச் இஸ் யூஸ்ட் மீன் யூசிங் பை தி லெஸோதிக் பார்ட்டிசிப் இஸ் டியூ. வை வி புட் ஹியர் டியூ மீன்ஸ் தி பிகாஸ் தி பர்டிகுலர் நவுன் பிரெட், பா மீன்ஸ் இன் இங்கிலீஷ் வி கேன் சே பிரெட். ஓகே, ஸோ ஹியர் பா பிரெட் இஸ் in French it is comes under masculine gender, so we have to put du before that noun, particular noun. Okay, so je mange, je mange means two minutes before or five minutes before only we have seen now that verb manger, m-a-n-g-e-r, manger, to eat. Okay, so like this here also we use this verb in the conjugated form for je, first person singular, we use mange. Je mange du pain, right? So here this is a comes under masculine formation, so we have to put a du before that. The meaning is I eat some bread. So this is the mainly used before consuming things. So bread is a consuming thing, and also it is used for
express about the quantity. Okay, sum means quantity. Okay, so in the morning, okay, they use pandra by sum abdingra or meaning. So then next one one in the negative form, negative formation, we have seen already also. Negative formation means before the verb we have to put a ne and after verb a ps. Okay, excuse me. Same likewise, we have to use this verb is mange, conjugated of conjugated form, and in this verb before we have to ng, where we have to put ng, and after verb mange is we have to add pas. Okay, and when we put a negative formation for any positive sentence like this, which is used by followed by a positive article, we have to put de instead of that the du. Okay, not only for du, if it is the la, if it is de, and if it is the la first off, instead of that these articles we have to put the only, because for example in Tamil we can say adavadhu na vandu bread saapruven konjam bread la vandu konjam na solluvom english la some solluvom illaya oru bread saapra rendu bread solla mattom adhe water I need some water appo da solla porom I need a water solla mattom so adhu mari total la vandu paathina I don't eat appindale vandu naan konjam bread saapra maten appo solla thevilla naan konjam thanni kudiyum maten naan thanni kudiyum maten naan bread saapra maten that's all so likewise here also je ne mange pas de pain that's all இது வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. இந்த பாசிட்டிவ் ஆர்டிகிளை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ஃபார்மேஷன் போடும் பொழுது, அதாவது எந்த சென்டென்ஸ் வந்துட்டு பாசிட்டிவ் ஆர்டிகிளை ஃபாலோ பண்ணி வருதோ அந்த சென்டென்ஸில் வந்து நம்ம அந்த நவுனை பர்டிகுலர் நவுன் எதுக்கு முன்னாடி அந்த பாசிட்டிவ் ஆர்டிகிள் கொடுத்தாங்களோ அந்த நவுனுக்கு முன்னாடி நம்ம வந்து என்னன்னா ஜஸ்ட் வி ஹேவ் டு புட் டி இன்ஸ்டெட் ஆஃப் தட் எனி பாசிட்டிவ் ஆர்டிகிள்ஸ் தட் மீன்ஸ் எனி மீன்ஸ் தீஸ் ஃபோர் எலமெண்ட்ஸ் ரைட் ஸோ திஸ் இஸ் ஆர்டிகிள் பாசிட்டிவ் இன் ஃப்ரெஞ்ச் Then next we are going to see, I think, just a minute, hold on. So soon as now we are going to see the en pronoun in French. Le pronoun a, that means en. En pronoun refers an object. That means the object means the quantity. Quantity follow பண்ணி வரக்கூடிய noun. ஃபார் எக்ஸாம்பிள் இஸ் ஆர்டிக்கிள் மீன் இன்டெஃபினட் மீன் ஆன் டெஃபினி இருக்கு இல்லையா இன்டெஃபினட் ஆர்டிக்கிள் தட் மீன்ஸ் குவாண்டிட்டி சொல்லும்போது யூ டே அது ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நவுனுக்கு பதிலாகவோ அல்லது பாசிட்டிவ் ஆர்டிகல்ஸ் அப்படிங்கிற இப்போ பார்த்தோம் ஏன்னா பிஃபோர் கன்சூமிங் திங் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா சம் ஒரு எனி அப்படிங்கிறது குவாண்டிட்டியை குறிக்கக்கூடியது அது ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நவுனுக்கு பதிலாகவோ நம்ம வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணலாம் அதே மாதிரி அட்வர்ஸ் ஆஃப் குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரி அதுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணலாம் ஸோ இது எப்படி வரும் அப்படின்னா எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் ஆர்டிகல் கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த பாசிட்டிவ் ஆர்டிகல் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நவுனுக்கு பதிலாக நம்ம இந்த இஎன் ப்ரோனன் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம் ஸோ அந்த இஎன் ப்ரோனன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வி ஹவ் டு கிளியர் அபவுட் தட் வாட் யூ மீன் பை நவுன் வாட் இஸ் நவுன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும் So, என்ன பாத்தீங்க அப்படின்னா நவுன் அப்படின்னா நேம் ஆஃப் த பிளேஸ் நேம் ஆஃப் த திங் நேம் ஆஃப் த பர்சன் அப்படிங்கிறது நமக்கு நவுன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா இதெல்லாம் பேசிக்கான ஒரு விஷயம் கிராமரை பொறுத்த வரைக்கும் ஸோ நவுன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு ஸோ வாட் இஸ் ப்ரோ நவுன் ப்ரோனவுன் மீன்ஸ் வி ஆர் யூசிங் இன்ஸ்டெட் ஆஃப் தட் பர்டிகுலர் நவுன் வி ஆர் யூசிங் ப்ரோ நவுன் ஸோ இட் ரீப்ளேசஸ் அ நவுன் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் உனக்கு ஒரு விஷயம் It replaces, that means we have to remove that particular noun and we have to add. Instead of that, we have to put another pronoun. என்ன pronoun நமக்கு தேவைப்படுதோ அதை நம்ம போடணும் அப்படிங்கிறது தான் மீனிங் ஸோ அப்போ அந்த பர்டிகுலர் நவுன் வராது வரக்கூடாது அப்படிங்கிறது ஓகேவா ஸோ எந்த நவுன் அப்படின்னா அந்த பாசிட்டிவ் ஆர்டிக்கிள் அல்லது அந்த இன்டெஃபினிட் ஆர்டிக்கிள் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நவுனுக்கு பதிலாக நம்ம அந்த இஎன் ப்ரோனவுன் அப்படிங்கிறத நம்ம போடணும் சரியா ஓகே தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா அது நத்திங் ஸோ இது வந்து நமக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் தான் இது வந்து எக்ஸசைஸ் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த மறுபடியும் இதே நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுவேன் ஸோ நீங்கள் அதையும் கவனிச்சுட்டு எக்ஸசைஸ் பார்த்தோம்னா நமக்கு இட் வில் பி ஈஸி ஃபார் யூ பிஃபோர் தட் ஐ வாண்ட் டு புட் அன் மீன் இன்ட்ரொடக்டரி கிளாஸ் இந்த யூடியூப் மீன் இந்த யூடியூப் ஸோ ப்ளீஸ் இதை ஃபாலோ பண்ணுங்கள் லிசன் கேர்ஃபுல்லி And we will see the next day class in the Zoom. So wish you all the best and may God bless you students. Thank you.